பில்லா ஃபஸ்ட் கேம் ஆகிட்டு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் அப்டேட் அண்டு டாப் அப் ஈவெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் ஈவெண்ட் பேஜில் போயிடலாம். ஃபஸ்ட்டு இந்த லேம்பாகன் ஸ்கின்னை நம்ம கிளைம் பண்ணிடலாம். 200 டைமண்டுக்கு ஒர்த்துன்னு சொல்லலாம். அதில் டபுள் அக்ஸலரேஷன் பவர் கொடுத்துருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு அடுத்த வீடியோவில் நம்ம போடுறோம் உங்களுக்கு கண்டிப்பாக. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த எமௌண்ட்டை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிளைம் பண்ணிக்கலாம். 500 டைமண்டுக்கு எமௌண்ட் கண்டிப்பாக ஒருத்தர் சொல்லலாம் காய்ஸ். வேறு லெவலில் தான் இருக்குது எமௌண்ட்டு. கண்டிப்பாக எடுக்கிற விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு போய் இதெல்லாம் நம்ம எக்யூப் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க காய்ஸ். கலெக்ஷனில் போயிட்டு லேம்பாகன் ஸ்கின்னை பார்த்துடலாம். வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லலாம். அது இல்லாமல் டபுள் அக்ஸலரேஷன் பவர் கொடுத்துருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு அடுத்த வீட்டில் சொல்கிறோம் காய்ஸ் கண்டிப்பாக. அடுத்து வாங்க அந்த எமௌண்ட்டை பார்க்கலாம். 500 டைமண்டு கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்குது காய்ஸ். எமௌண்ட்டு கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்குது. எமௌண்ட் சூப்பராக இருக்குது. காய்ஸ் இனிமேல் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ வரும். எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இந்த சின்ன சேனலில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய் காய்ஸ்.